கேன்சல் பண்றது. என்னோட பக்தி விருட்ச வேற இருக்கு. பிடிஎஃப் ஓபன் ஆகுதுமா? பிடிஎஃப் ஓபன் ஆகுது. ஒன் டாக்குமெண்ட்ஸ் பிடிஎஃப். ப்ளீஸ் வெயிட் a few minutes. நானே பண்ணிடுறேன். ஓப்பன் ஆகலையே. பிடிஎஃப் ஓப்பன். மாதாஜி இதாம்மா ஓப்பன் பண்ணுறேன். பிடிஎஃப் ஓப்பனிங்னு வருது. ப்ளீஸ் வெயிட் மீ, ப்ளீஸ் அப்டேட் இன்ஸ்டால் ஆகுதான். இன்ஸ்டாலிங் அப்டேட் ஓகே கொடுக்கணுமா? ஏமா? ஆமா. சர்வ பிரபு நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுமா, நீங்க அந்த குரூப்ல ஷேர் பண்ணிடுறீங்களா? லைவ் போகுது தானே சர்வ பிரபு? ஓகே மேம். சரி மேம். லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. போயிட்டு இருக்கு இல்லைங்களா? ஓகே ஓகே. லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. மாதாஜி அப்படியே ராதா மாதவ் பாடுங்க மாதாஜி. விஜயலட்சுமி மாதாஜி ராதா மாதவ் பாருங்க. இன்ஸ்டால் ஆகல. வந்து இது பண்ணி பிடிஎஃப் இன்ஸ்டால் ஆக மாட்டேங்குது. வந்து பாரு வசீகரமா பேசுறேன். ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி வல்லபா ஜெய கிரிவரதாரி ஜெய யசோதானந்தன ஜெய व्रज जनरंजन जय यमुनाधीरावनचारी जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा जय गिरिवरधारी जय यशोदानंदन व्रज जनरंजन जय यमुनाधीरावनचारी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी. प्रणाम माताजी. ஹரே கிருஷ்ணா. யார் பிரணதி வாசிக்கிறீங்க? ஏக் நிமிஷம் மாதாஜி, உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிட்டேன். நான் லீவ் ஆகுறேன் மாதாஜி. என்னோட ஓகேமா. சர்வா பிரபு இருக்கிறார் இல்லையா? அவங்கள ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். உங்களை ஹோஸ்ட் பண்ணிருக்கேன். நீங்க பாத்துக்கங்க. குமார் இருக்கிற அப்படி குமார் பிரபு. ஹரே கிருஷ்ணா. குமார் பிரபு ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குமார் பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே இருக்கீங்களா? ஓகே ஓகே. இது ஷேர் பண்ணிக்கலாம் நீங்க இல்ல சர்வா பிரபு பண்றாரா? எனக்கு இன்னும் இது இன்ஸ்டாலிங்னு வருது, பிடிஎஃப் ஓப்பனிங்னு வருது, டாக்குமெண்ட் பட் இன்ஸ்டால்னு வருது. இது ஓப்பன் ஆயிடுச்சு சொல்றது. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுதா? ஹரே கிருஷ்ணா பிரபு. மாதாஜி நீங்க தான் மாதாஜி தெரியுறீங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு தான் ஸ்கிரீன் தெரியுது பாரு. தெரியணும். சரி, பிரணதி வாசிக்குமா? அது வரைக்கும் யார் பிரணதி வாசிக்கிறீங்க? வாசிங்கம்மா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः.
श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदामग्यं तथाति स्वपदान्तिकम् वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण மாதாஜி चैतन्य ஸ்கிரீன் ஷேர் देवं ஆயிருக்கு. श्री தேங்க்யூ राधा பிரபு. कृष्ण தெளிவா தெரியுங்களா பிரபு? ललिता श्री தெரியுது विशाखान्वितं தெரியுது. नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी भाष्यचार्य देशधारिणे नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमते भक्तिवेदान्त सरस्वती नामिने कृष्ण वाञ्छा कल्पतरुच्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे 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 कृष्ण माता जी प्रणाम माता जी प्रणाम स्मा. हरे कृष्ण ஹரே கிருஷ்ணா. பழைய பாடம் யாருக்காவது நினைப்பு இருக்கா? எதை விட்டோன்னு யாருன்னா சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் முதற்கண் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரும் வருக வருக என்று மனமாற வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், உங்களை எல்லாம் பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. இது வைஷ்ணவ கலாச்சாரம் பாடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இத்தனை நாளும் அட்டன் பண்ணீங்க. உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குது? ஏதோ ஒரு வார்த்தை, எனக்கு இது புரிஞ்சுது, இது தெரிஞ்சுது, இது தெரிஞ்சுக்கிட்டேன், பழசு எதனாவது நினைப்பு இருக்கா? சொல்லலாம். ஆளுக்கு ஒரு பாயிண்ட் அட்லீஸ்ட் சொல்லுங்க. हरे कृष्ण சிவ माता जी கலாச்சாரம். சொல்லுங்கம்மா. பகவானுடைய திருநாமத்தை நம்ம நெற்றியில பூசுவதனால என்னென்ன பலன் எங்கெங்க போடணும்ட்டு சொல்லிருக்கீங்க மாதாஜி. வெரி குட். வேற யார் சொல்லுங்க? வேற யாருன்னா ஒண்ணு சொல்லுங்க. ஆளுக்கு ஒண்ணு சொல்லுங்க போதும். எல்லாம் பழைய கிளாஸ் அட்டன் பண்ணிருக்கீங்களா? புதுசா வந்திருக்கீங்களா? இன்னைக்கு பழைய போன வாரம் அட்டன் பண்ணிருப்பீங்க, இல்லாட்டி அதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணிருப்பீங்க. சரி, கிளாஸ்க்கு போலாங்களா? யாருக்கு நினைப்பு இருக்கு? யாருக்கு நினைப்பு இல்லையா? டிவோட்டிஸ், வைஷ்ணவ கலாச்சாரம். கலாச்சாரம்னா என்ன? பண்பாடு. வைஷ்ணவ பண்பாடு என்ன? எப்படி நடந்துக்கணும்? கோயில்ல விருந்தினர்கள் வந்தா அடுத்த பக்தர்கள்கிட்ட இந்த மாதிரி எல்லாமே நிறைய பார்த்தோம். சரணாமிரதம் குடிக்கிறதுல இருந்து பகவானை வணங்குறதுல இருந்து எப்ப வணங்கணும், எப்படி வணங்கணும், அது எந்த மாதிரி இது பண்ணணும்னு எல்லாம் ஒன்னொன்னா பார்த்தோம். அதுல எதுவுமே நினைப்பு இல்லையா? முக்கியமான கோட்பாடு மட்டும் நினைப்பு இருக்கா? அதாவது முதல் பாடத்திலே பார்த்தோம். இந்த வைஷ்ணவ கலாச்சாரம் முக்கியமான கோட்பாடு என்னன்னா, முக்கியமான கோட்பாடு என்ன சொல்லுங்க. அந்த மாதாஜி படிச்சாங்க, மறுபடி வரவே இல்லையே. மாதாஜி மறந்துட்டேன் பேரு, வேலையிலிருந்து வந்துச்சு பண்ணாங்க, பேர் மறந்துட்டேன். கிருஷ்ணா. ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணுர் விஸ்மர்த்தவ்யோ நா ஜாதுசித் சர்வே விதி நிஷேதகா சூர் ஏதையோர் ஏவ கிங்கரகா. அதாவது நாம பகவான் முழுமுத கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணனை எப்போதுமே நினைவுல வைக்க வேண்டும். எந்த நேரத்திலுமே மறக்கக்கூடாது. எப்பயும் நினைக்கணும், எந்த நேரத்திலுமே மறக்கக்கூடாது. இதுதான் முக்கியமான கோட்பாடு. மற்ற கோட்பாடுகள் என்னன்னா, இதுக்கு சேவை செய்யறது, மற்றது எல்லாமே இதுக்கு கீழே தான். இதுக்கு என்ன பண்ணணும்? நாம பகவானை மறக்க செய்யும் செயல்களை தவிர்க்கணும். அவரை நினைக்க செய்யும் செயல்களை தான் நினைக்கணும். ஏன்னா சததம் ஸ்மர்த்தவ்ய சததம் விஷ்ணு. எப்பயுமே பகவான் நினைக்கணும். என்ன பண்ணணும்? நம்ம அவரை மறக்க செய்யற செயலை விட்டுறணும். விட்டுட்டு அவரை நினைக்க செய்யற செயல் தான் செய்யணும். நாம செய்யற செயலையே அவரை நினைக்க செய்யற மாதிரி செய்யலாம். என்னென்ன செயல் செய்யறோம்? மாதாஜி எத்தனை பேர் இருக்கிறீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி எத்தனை பேர் இருக்கீங்க? பிரபுஜி எத்தனை பேர்? குமுதா மாதாஜி வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா விஜயலட்சுமி பிரபு. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி குமுதா மாதாஜி ரொம்ப நாளாச்சு வந்து. என்ன அனுஷியா. பண்ணீங்க? என்ன நீங்க ஏன் இப்படி ஆப்சென்ட் ஆயிட்டீங்க?
மாதாஜி கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது கோயில் இதுல, அதனாலதான் வர முடியல. நீங்க எல்லாம் இல்லாத கிளாஸாவே இல்லையே. நானும் ஒரு 2 வாரம் இல்லாத போயிட்டேன். நீங்களும் 3 பண்ணிட்டீங்க. வாரம் வரல. ஒரு டெத் சொந்தத்துல ஒரு டெத் ஆயிடுச்சுங்களா, அதுல போக வேண்டியதாச்சு 2 வாரமே. எனக்கு அப்படிதாம்மா. எங்க அண்ணன் ஒய்ஃப் இறந்தா, அதனால நானும் கிளாஸ் இதாயிட்டேன். பரவாயில்ல, ஓகே, சந்தோஷம். இப்போ நீங்க படிச்சது என்ன உங்களுக்கு நினைப்பு இருக்குது? நம்ம படிச்சோம் இல்லைங்களா, அதுல என்னாவது ஒண்ணு நினைப்பாக்க சொல்லுங்க. 7 பேர் இருக்கிறீங்க, 7 பேர் 7 கருத்து சொல்லலாம். ஒரு மதத்தை சொல்லிட்டாங்க, பகவானோட நாம சொல்லணும். நானே சொல்லிட்டேன், பகவானை எப்பயுமே நம்ம நினைவு வச்சுக்கணும், மறக்க கூடாதுன்னு. ஓகே, நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம். புதுசா யாரும் பிரசாதம் வரலீங்களா? சாப்பிடணும். பிரசாதம் வந்திருக்காங்க சாப்பிடணும். மாதாஜி. அதான் அவரை எப்பயுமே மாதாஜி நினைக்கணும். கரெக்ட் வந்திருக்காங்க. பிரபு, இது முக்கியமான பாயிண்ட். சர்வா பிரபு அருமையான பாயிண்ட் சொன்னாரு. நம்ம எப்பயுமே பகவானை நினைப்பு வைக்கணும்னா என்ன வழி? முக்கியமான பிரசாதம் மட்டுமே என்ன சாப்பிடணும். என்ன பகவான்ல சொல்லணும். திருநாமத்தை எப்பவும் சொல்லிக்கணும் மாதாஜி. பகவான் எப்பவும் சம்பந்தப்பட்ட பகவான்ல வேலைகளை மட்டும் செய்யலாம். எப்பவும் சொல்லிக்கணும். இப்ப நம்ம காலையில இருந்ததுமே சமைக்கிறோம். சமைக்கிறதே அவருக்காகும் போது அவர் நினைப்பு வந்துருது. இப்ப நாங்களாம் இருக்கோம், காலையில எழுந்ததுமே குளிச்சு முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் டக்குன்னு சாமிக்கு ஒரு கிளாஸ் டம்ளர் தண்ணி வைப்போம். பால் பாலை காய்ச்சி வைப்போம். டிஃபன் செஞ்சு டிஃபனை வைப்போம். இப்ப வைக்கும் போதே இது பகவானுக்கு செய்யணும், பகவானுக்கு செய்யணும், கையை அலம்பணும், இந்த கிளீனா வைக்கணும், இதை துடைக்கணும், இந்த இடத்துல இப்படி செய்யணும் அப்படின்னு எப்போ அவருடைய நினைப்பு வருதா? அவருடைய நினைப்பு கண்டிப்பா வரும். ஏன் சொல்லுங்க? இன்னும் பக்தியில மேல போக இன்னும் நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் ஆக இந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கணும். 12 இடத்துல திலக்க வைக்கிறோம். 12 இடத்துல வைக்கும்போது 12 இடத்துலயுமே அந்த திருநாமத்தை நினைக்கிறோம். மத்தவங்க நம்ம மறந்தா கூட மத்தவங்க நினைக்க வச்சிருவாங்க. புதுசா போய் நம்மளை யாராச்சும் பாக்குறவங்க, என்ன இத்தனை நாள் இப்படி இருந்த, இன்னைக்கு நெத்தில இதெல்லாம் வச்சிருக்கிற, வைக்கலாம் அப்படிலாம் கேட்டு அவங்கள நன்படுத்திடுவாங்க. கவலையே பட வேணாம். நமக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சாரம் தான். நீங்க 1000 பேத்துக்கு முன்னாடி நின்று பிரச்சாரம் பண்ணாலும், தனியா ஒருத்தருக்கு பிரச்சாரம் பண்ணாலுமே பகவான் ரொம்ப மகிழ்வடைவார். பகவான் சொல்றாரு, ஸ்ரீகிருஷ்ணர், நீங்க பார்த்துப்பீங்க, இந்த பகவத்கீதையில என்ன சொல்றாரு? என்னை பற்றி பிறருக்கு எடுத்து உரைப்பவனே எனக்கு பிரியமான நண்பன் சொல்றாரு பகவான். அவருக்கு பிரியமானவங்க யாரு? அவரை பத்தி எடுத்து உரைக்கிறவங்க. நமக்கு சொல்லுவோம், இந்த மாதிரி நாங்க போனோம், இதை சொல்லி கொடுத்தாங்கன்னுட்டு. இந்த மாதிரி நம்ம ஒரு மாதாஜிக்கு போன கிளாஸ்ல கிளியர் ஆச்சு என்னன்னு, இந்த மாதிரி பிரபுஜி தான் திலக்க வைக்கணும்னு இல்ல. சில பிரபு தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர், இஸ்கான் ஃபவுண்டர் என்று ஆச்சாரியார், அவருடைய கருணையால் நாம பெண்களும் திலக்க வச்சுக்கலாம். இப்ப இதெல்லாம் நான் வைக்க சொன்னேன். அன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்ணும்போது, இந்த கிளாஸ் ஆல்ரெடி எடுத்திருக்கிறேன். எடுக்கும்போது மாதாஜி சொன்னேன், அந்த மாதாஜி பேர் மறந்துட்டேன், கிருஷ்ணா மன்னிச்சுக்கோங்க. யார் பேர் சொன்னேன் நான் சொல்லுங்க, யார சொன்ன? அவங்க வைக்கிறீங்களா? இன்னைக்கு கிளாஸ் வந்திருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. மாதாஜி சிப்பிருக்கேன், குமுதா மாதாஜி வைக்கிறீங்களா? வச்சிட்டு இருக்கிறேன் மாதாஜி. சின்ன வயசுல இருந்தே வச்சுட்டு கண்டினியூட்டி ஆயிட்டு இருக்குது. இப்ப வெரி குட். 12 இடத்துல வைக்கிறீங்களா? அதுதான் முக்கியம். 12 இடத்துல வைக்கிறோம். வைக்காட்டின்னு எழுதி வைங்க, தப்பே கிடையாது. வேற எந்த மாதாஜி இருக்காங்க? பேர் படிங்க, குமுதா மாதாஜி பேர் படிங்க, மாதாஜி பேர்லாம். மாதாஜி நான் வைக்கிறேன் மாதாஜி, நெத்தியில மட்டும்தான் மாதாஜி வைக்கிறேன். அம்மா, இன்னைக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டீங்க, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிட்டீங்க, இதை பாத்துங்க, எங்கெங்க இருக்குது, என்னென்ன பேசணும்னு. ஏன்னா நிறைய தடவை இந்த பாடம் எடுத்தாச்சு. அடுத்த இந்த பாடம் முடிச்சாதான் திரும்ப கூட உங்களுக்கு புதுசா வர வச்சு திரும்ப எடுக்கலாம். இதை நீங்க வைங்கம்மா, தப்பு இல்லை. எல்லா இடத்துலயும் பகவான் காப்பாத்துறாரு. இந்த இடத்துல நெத்தியில வைக்கும்போது அங்க காப்பாத்து, இங்க வச்சா சுத்தியும் நமக்கு இது ஒரு பாதுகாப்பான இந்த திலக்கு இருக்குது. இந்த திலகம் நம்மளை பாதுகாக்குது. இதை வைக்கிற மூலியமா ஒவ்வொரு நாமம் வைக்கல, ஒவ்வொரு பேர் சொல்லி சொல்லி நமக்கா சொல்லி இதுல குறிப்பிட்ட வச்சிருக்காங்கல்ல, நம்மளுக்கு அரண். அது நம்மளுக்கு ஒரு சக்கரம் மாதிரி, நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சக்கரம் மாதிரி, பாதுகாப்பு சக்கரமா. நாம சொல்ற ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமும் பாதுகாப்பா சுதர்சன சக்கரம் போல இருக்குது. இவருடைய திருநாமமும் சுதர்சன சக்கரம் போல நம்மளை பாதுகாக்குது. யம தர்மராஜாவே பக்கத்துல வரமாட்டாரு, யம தூதர்கள் வரமாட்டாங்க. பகவான் சொல்லியிருக்கிறாரு. எப்ப அஜாமில்ல பிடிச்சிட்டு போகும்போது, அப்ப விஷ்ணு தூதர்கள் தடுக்கிறாங்க. ஆச்சரியப்பட்டு இந்த குட் ஈவினிங் மாதாஜி. குட் ஈவினிங் மாதாஜி. குட் ஈவினிங்மா, தேங்க்யூ. புதுசா வந்திருக்கிறாங்க. யாரு இவங்க? யமதூதர் சொல்றாங்க. யார்கிட்ட போய் சொல்றாங்க? யம தர்மராஜாட்ட சொல்றாங்க, என்ன பிரபுவே, நீங்க தான் இந்த உலகத்துக்கே பெரியவங்க நாங்க நினைச்சோம். என்ன நாங்க போய் அஜாமில் உயிரை எடுக்க போனா வேற யாரோ எங்களை தடுக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படி என்னன்னு கேக்குறாங்க. அப்பதான் யம தர்மராஜா சொல்றாரு என்னன்னு, பா அவங்க நாராயணனோட தூதர்கள், பகவான் அவர் அகில லோக நாயகன்,
இன்ஸ்டால பாத்துருக்கோம். இவங்க அவரு இஸ்கான் முழு முதற் கடவுள். அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாரு. அப்ப என்னன்னு பகவானோட நாமத்தை சொன்னா நீங்க அவனை தொடக்கூடாது. திலக் போட்டிருந்தா எங்களை தொடக்கூடாது. துளசி மாலை போட்டிருந்தா தொடக்கூடாது. யம தர்மராஜா இன்ஸ்ட்ரக்ஷன் அவர் கட்டளை போட்டுக்கிறாரு. நமக்கெல்லாம் ஆசை தானே. நாம மரணத்துக்கு பின்னாடி எங்க போகணும்னு நினைக்கிறோம்? யம தர்மங்கிட்ட போய் அடி வாங்கணுமா நம்ம செஞ்ச பாவத்துக்கெல்லாம்? இது நாள் வரைக்கும் தவறு செஞ்சிருக்கலாம், பாவம் செஞ்சிருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ, அறிஞ்சோ அறியாமலோ. இதுக்கு மேல என்ன செய்யணும்? நாம இதெல்லாம் வச்சுக்கணும். மெல்ல மெல்லதான் மாற முடியும். யாரும் டக்குன்னு மாற முடியாது. கஷ்டம். எதையுமே ஓப்பனா பேசிக்கணும். பகவான் பார்த்துக்குவாரு. அவர் சொல்றாரு, உனக்கு அந்த என்னிடம் வரக்கூடிய அறிவை நான் உனக்கு கொடுக்குறேன்றாரு. தம் ஞானமாம் உபயாந்ததிங்கிறாரு. பகவான் சொல்றாரு, உனக்கு அந்த தேவையான அறிவை நான் கொடுக்குறேன்றாரு. பகவத்கீதையில கொடுக்குறாரு. அப்படித்தான் ஒருத்தரையும் மேல மேல கொண்டாடுறாரு பகவான். இனிமேட்டு மாதாஜிஸும் இதுல நீங்க இந்த 12 திலக்கும் வைங்க, தவறு கிடையாது, வைக்கலாம், வைங்க, நமக்கு பாதுகாப்பாருன்னா இருக்கும். படத்துக்கு போலாமா? இப்ப இந்த திலக்கத்தை பத்தி திரும்ப மகிமையா மாதாஜி அனுஷியா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அனுஷியா மாதாஜி வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா அனுஷியா மாதாஜி இவங்க. ஏன் தயவு செய்து இப்போ வந்தவங்க எல்லாம் கண்டினியூவா வாங்க. நல்லது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா, வாங்கம்மா. மாதாஜி சாந்தி மாதாஜி வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, வாங்கம்மா கண்டினியூவா கிளாஸ்க்கு. மாதாஜி. நீங்க போன வாரம் எனக்கு சொல்லிருந்தீங்க பரீட்சித் மகாராஜாவோட இது பாகவதத்துல படிங்க பாத்துட்டு வாங்கன்னு சொல்லிருக்கீங்க மாதாஜி. வெரி குட் வெரி குட். எதுக்கு நானே அந்த எதுக்காக சொன்ன சொல்லுங்க. பக்தர்களை வந்து யாராவது தொந்தரவு பண்ணா பகவான் பொறுத்துக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கு பரீட்சித் மகாராஜ் துர்வாச முனிவர் உதாரணம் சொன்னேன் நானு. அப்ப ஓகே. நீங்க வந்து போர்த்து கேண்டோல 24வது ஸ்லோகம், அத்தியாயம் 24ல 24வது ஸ்லோகம் பாத்துட்டு வாங்க நீங்க மாதாஜி. ஓகே. அது படிக்கிறீங்களா? இல்லைங்க, அதை படிங்க. நான் அதுக்குள்ள அது எந்த இடம்னு பார்த்து எடுத்துறேன், சொல்லலாம். படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஆரம்பிங்க நீங்க. படிக்கிறேன் மாதாஜி. பரிச்சித் மகாராஜா எத்தனாவது ஹரே லெசன் கிருஷ்ணா. பார்க்கலாம்? தஸ்மின் ததோ தமம் அகம் தவ வீர பத்னி மாதாஜி ஏ மாதாஜி அந்யத்ர ராஜேஸ்வரி மாதாஜி வந்திருக்காங்க. ஷினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ராஜேஸ்வரி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணாமா, கண்டினியூவா வாங்க. இதுல எப்படி திலக்கு வைக்கிறது, எப்படி சாமி கும்பிடுறது என்னன்னு இந்த வாரம் முடிச்சுட்டு திரும்ப நான் நெக்ஸ்ட் வீக்கு மாதாஜி சொல்லி எல்லாரையுமே அட்டன் பண்ண சொல்றேன். தெரிஞ்சுக்கிங்க எப்படி சாமி கும்பிடணும், என்ன ஏது, எப்படி ஃபாலோ பண்ணணும், பிரபுபாதர் என்ன சொல்லி கொடுத்துருக்காரு, வைஷ்ணவர்கள்னா யாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நீங்களாம் வைஷ்ணவ, நாளைய வைஷ்ணவர்கள் நீங்கள் எல்லாருமே. அதனால இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப என்ன தவிர மாதாஜி நான் சொல்லு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஆ. வைக்கிறேன் மாதாஜி திலகம். அனுசியா மாதாஜி யார் பேசுறது? 12 இடத்துல திலகம் வைக்கிறேன் மாதாஜி. பேர் சொல்லி சொல்லுங்கம்மா. அனுஷியா மாதாஜி. அனுஷியா மாதாஜி. அதான் மாதாஜி அனுசியா மாதாஜி. ஓகே, ஹரிபோல். அனுசியா மாதாஜி, அதான் நான் கேட்டேன். அனுசியா மாதாஜி, ஹரிபோல். உங்களுக்கு கவலையே இல்லை. நீங்க எங்கன்னா போலாம், எங்கன்னா வரலாம். உங்களுக்கு அது சுதர்சன சக்கரம் போல பகவான் நம்மள பாதுகாத்துட்டு இருக்கிறாரு. வெரி குட். எல்லாரும் பாருங்க. டெய்லி அடுத்த வச்சு வாரம் என்னங்கம்மா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டெய்லி நீங்க வைப்பேன் சொல்றது மாதாஜி. நான் டெய்லி இனிமேட்டு அடுத்த வாரம் நான் வரேன் கிளாஸ்க்கு. நீங்க வாங்க. வைக்கணும்னு யாரையும் நான் கண்டிஷன் பண்ணல. உங்களுடைய விருப்பம் வைங்கன்னு நான் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னுட்டு. அதுக்கு மேல நான் இது யாருமே இதெல்லாம் கம்பல்சரி கிடையாதுமா. அது அவங்களுடைய விருப்பம் சொல்றேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது பாகவதம் படிக்கிறாங்க பரிச்சித் மகாராஜா வச்சு. எதுக்குன்னா பாகவதம் வந்து ஒருத்தர் வந்து காப்பாத்தணும்னு நினைச்சா யாரையும் அழிக்க முடியாது. அவரு அழிக்கணும்னு நினைச்சா யாராலையுமே காப்பாத்த முடியாது. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தஸ்மின் ததே தமம் அகம் தவ வீர பத்னி ஏ அந்யத்ர பூசூர குலாத் கிருத கில்பிஷஸ்தம் பஷ்யேன வீத பயம் உன்முதிதம் திரிலோக்யாம் அந்யத்ர வை முரரிபோர் இதரத்ர தாசாத். தஸ்மின் அவருக்கு, தத அளிக்கப்படும், தமம் தண்டனை, அகம் நான், தவ உனக்கு, வீர பத்னி ஓ வீர பத்னியே, எவர் ஒருவர், அந்யத்ர தவிர, பூசூர குலாத் தேவர்களின் வரிசையில் பூமியில் இருப்போர் அந்தணர்கள், கிருத செய்தல், கில்பிஷக குற்றம், தம் அவனை, பஷ்யே நான் கண்டால், ந இல்லை, பீத இன்றி, பயம் அச்சம், உன்முதிதம் கவலையின்றி, திரிலோக்யாம் இம்மூன்று லோகங்களிலும், அந்யத்ர எங்கும், வை உறுதியாக, முரரிபோ
முரணின் பகைவரின் கிருஷ்ணர் இதரத்ர இதற்கு மாறாக தாசாத் பணியாளை காட்டிலும். மொழிபெயர்ப்பு. ஓ வீர பத்தினியே, உன்னிடம் யாரேனும் தவறிழைத்தனர் என்றால் அதை அன்புடன் கூறுவாயாக. அவன் அந்தன குலத்தை சேராதவனாக இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு நான் தகுந்த தண்டனை அளிப்பேன். முரரிபு. கிருஷ்ணன் தொண்டனை தவிர நான் 3 லோகங்களுக்கும் உள்ளும் புறமும் ஒருவரையும் மன்னிக்க மாட்டேன். நான் தண்டிப்பதற்கு தயாராக இருப்பதினால் உன்னிடம் தவறிழைத்த பிறகு சுதந்திரமாக நடமாட அவனால் முடியாது. பொருளுரை தந்த ஆசான் பக்தி வேதாந்த பிரபுபாதருக்கு ஜே. வேத நாகரிகத்தில் ஓர் அந்தணர் அல்லது முழு மெய்ப்பொருளை அறிந்து கொள்வதற்குரிய முறையான தகுதியுடையவன், அதாவது சமுதாயத்தின் மிகுந்த புத்திமான் பிரிவை சேர்ந்தவன். அதுபோல் முர என்னும் அசுரனை கொன்றதினால் முரத்விஷன் என்று அறியப்படும் பகவான் கிருஷ்ணரின் பக்தனும் ஒரு நாட்டின் ஒழுங்குமுறை விதிகளுக்கு உட்பட்டவர்கள் அல்ல. அதாவது ஒரு நாட்டின் சட்டத்தை மீறுவதால் அவ்வரசாங்கத்தால் அனைவரும் தண்டிக்கப்படுவர். ஹரே கிருஷ்ணா ஆமா. மாதாஜி, நீங்க படிக்கிறது நீங்க ஷேர் ஆகவே இல்லைங்களே, நீங்க வேற படிக்கிறீங்களா? ஆமா ஆமா பாகவதம் படிக்கிறாங்க. ஓகே மாதாஜி, பாகவதம் ஓகே படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. ஓகே, இது எதுக்காக நான் உங்களுக்கு சொன்னேனே போன வாரம் மாதாஜி, அதாவது எதுக்காக உங்களுக்கு மாதாஜி, சொன்னேன்? கிருஷ்ணர் பக்தர்களுக்கு யாராவது தொந்தரவு பண்ணா பொறுத்துக்க மாட்டாரு, உடனே அவங்கள தண்டிப்பாருங்கிறதுக்காக இத சொன்னீங்க. எஸ் எஸ் அதுதான் எஸ். மாதாஜி பின்னாடி வருது. அம்பரீஷ பத்தி, முனிவரை பத்தி பின்னாடி வருது மாதாஜி. ஓகே, ஒருவனது தூய அறிவு அல்லது தூய எவ்வளவு கிருஷ்ண நேரம் உணர்வு. பெருசா இருக்கா சின்னதா இருக்காம்மா? அதை மட்டும் இல்ல அந்த மாதாஜி, அந்த அந்த பார்ட்ட மட்டும் நான் படிக்கிறேன் மாதாஜி. அதை அம்பரீஷ் மட்டும் படிங்க. மகாராஜுக்கு மட்டும். ஓகே, ஓகே அதை மட்டும் மாதாஜி. படிங்க. ம். மிகச்சிறந்த யோகியான துர்வாச முனிவர், அந்தணரும் இல்லாத துறவியும் இல்லாத இல்லறவாசியான முனிவர். அந்தணரும் இல்லாத துறவியும் இல்லாத இவர் மகாராஜா அம்பரீஷுக்கு குற்றமிழைத்த காரணத்தினால் சுதர்சன சக்கரத்தினால் துன்புறுத்தப்பட்டார். மகாராஜா அம்பரீஷர் ஒரு வைணவர். அவரை தொல்லைப்படுத்தியதால் துர்வாச முனிவர் தண்டிக்கப்பட்டார். இதன் முடிவு என்னவென்றால், கிருஷ்ண உணர்வு உலகியல் பாவங்களினால் மூடப்பட்டிருந்ததென்றால் அப்பாவங்களை ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஓதுவனால் ஒருவன் நீக்கிக் கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணாம்மா. ஹரே ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இதுல இருந்து என்ன புரிஞ்சது சொல்லுங்க. படிச்சீங்க இல்லையா, என்ன புரியுது சொல்லுங்க. மாதாஜி, அதான் மாதாஜி, கிருஷ்ணர் மேல முழுமையா உண்மையா பக்தி வச்சு கிருஷ்ணரை சரணாகதி பண்ணிட்டோம்னா அவர் எந்த சூழ்நிலையிலையும் நம்மள கைவிட மாட்டாரு. இதுக்கு அந்த அம்பரீஷ் மகாராஜரை பகவான் நான் என்ன செஞ்சேன், அபராதத்தை பத்தி இதுல ஒரு நிறைய இருந்ததுனால அவரை கிருஷ்ணர் அவங்க துர்வாச முனிவர் காப்பாத்தினார். அதெல்லாம் துர்வாசன் முனிவர், அம்பரீஷர், இந்த கதையில நிறைய கருத்து வருது. பகவான் பக்தர்களை காப்பாத்துறாரு. அதே மாதிரி பகவான் எப்பயுமே பகவான் என்னது பிரதிஜானாகி நமே பக்த பிரணசிச்சதிங்கிறார் பகவான். கையில வச்சிருக்கிறேன். பிரதிஜானாதி என்னன்னா, கௌந்தேயா பிரதிஜானாகி, கௌந்தேயானா குந்தி புத்திரனே அர்ஜுனா, நீ தைரியமா சொல்லு, என்னுடைய பக்தன் அழிவதில்லை. சொல்லாத பகவான் பகவத்கீதையில சொல்றாரா இல்லையா? ஆமாங்க. பிரதிஜானாகி, கௌந்தேயா பிரதிஜானாகி நமே பிரணசியதிங்கிறாரு. என்னுடைய பக்தன் எப்பயுமே அழிவதில்லைங்கிறாரு பகவான். அந்த அளவுக்கு பகவானே உறுதி கொடுக்குறாரு. நாம பகவானோட பக்தரா இருந்தா நமக்கு அழிவே கிடையாது. இப்ப நம்ம திலக வச்சு பாக்குறோம். நான் அடுத்த வாரம் இன்னைக்கு அனுசியா மாதாஜி வச்சிருக்கிற மாதிரி எல்லா மாதாஜியுமே 12 இடத்துல திலகம் வச்சுக்கோங்க. இதுல யார் பேரு வைஷ்ணவ சதாச்சாரில் இல்லையோ அவங்க பேரை சேர்த்துறோம்னா இந்த சதாச்சார குரூப்ல சேர்த்திடலாம். சர்வ பிரபு சேர்த்திருவாரு, குமார் பிரபு சேர்த்திருவாரு. யார்கிட்ட சொல்லுங்க, சேர்த்திருவாங்க. ஓகேங்களா? இல்லாட்டி 8 மணிக்கு கரெக்டா கிளாஸ்க்கு வந்துருங்க. ஓகேங்க மாதாஜி. இப்ப பிரபுபாத திலக அணிவதை பத்தி ஒரு கதை சொன்னாரு. இதெல்லாம் போன வாரம் சொல்லியாச்சு இல்லைங்களா? படிச்சு வச்சுங்க. ஓகே. இந்த திரும்ப திரும்ப இந்த புதுசா எத்தனை பேர் வந்திருக்கீங்க மாதாஜி? எத்தனை பேர் புதுசா வந்திருக்கீங்க? நான் கூட புதுசுதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போன வாரம் வந்த மாதாஜி, நானே இந்த வாரம் வந்திருக்கேன். சரி சரி, நான் உங்களுக்கு இந்த வாரம் முடிச்சிட்டுமா, நெக்ஸ்ட் வீக் அருமையா ஆரம்பத்துல நிறைய உங்களுக்கு போயிடுச்சு. நிறைய கருத்து ஆரம்பத்துல பாடத்துலலாம் போயிடுச்சு. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் நான் சொல்றேன் மாதாஜி, திரும்ப எடுக்கிறேன். திரும்ப புதுசா சேர்றவங்கள சேர சொல்லுங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னா எடுத்து மறந்துடுறோம் நாம. ஓகேங்களா? இப்ப இந்த திலகத்தை உங்களுக்கு பின்னாடி பாத்துக்குங்க. உடைய பத்தி ஆரம்பத்திலே பார்த்துருக்கோம் நம்ம. இப்ப இந்த படத்துல திலகாணிபதி பத்தி. இது கோபிச்சந்தனம், நம்ம நாமக்கட்டின்னு சொல்லுவோம். இங்க இஸ்கான்ல வைக்கிறது தலையில இந்த நெத்தியில வைக்கிறது கோபிச்சந்தனம். சந்தனம்னா கோபிச்சந்தனம். இந்த கோபிச்சந்தனம் அணியறதுனால
அன்னைக்கு படிச்சிட்டோம் இதை. அனைத்து புனித நதிகளும் நீராடிய தினமும் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த கோபிச்சந்திரத்தை அனுபவர்கள் வந்து 1000 அஸ்வமேத யாகங்கள் மற்றும் 100 ராஜசூய யாகங்கள் செய்த பலன் கிடைக்குது. எல்லா புண்ணிய தேசத்திலையுமே நம்ம தர்மம் செஞ்சோம்னா அதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்குது. எவ்வளவு பாவம் செஞ்சாலும், அதாவது இப்ப செய்யக்கூடாது. நான் கோபிச்சந்திரன் வச்சுக்கிட்டேன் தப்பு செய்யறது அது தவறு. எவ்வளோ தவறு செஞ்சிருந்தாலும் அந்த கோபிச்சந்திரத்துல நம்ம அணியறதுனால இது வந்து ஒரு திலகம் வந்து நமக்கு அணிகலன். அந்த பாவமும் போயிடுது. யமராஜா இப்பதான் யமராஜா வந்து அழைத்து செல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி நம்ம யமதூதர்கள் நம்ம எல்லாம் பேசிக்குவோம். உயிர் போகும்போது யமதூதர் வருவாங்க. இது மட்டும் என்ன, ஒரு உயிர் போகும்போது 5000 தேள்கள் ஒரு சேர கொட்டினா எந்த வழி நம்ம உணர்வோமோ அந்த வழியை உணர்வோம். நாம அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு உயிர் போகும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கும். நமக்கு அந்த கஷ்டம் வேணுமா? வேண்டாம். கோபிச்சந்திரன் வைக்கலாம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்டிங் பண்ணலாம். துளசி மாலை போடுறீங்களா? இந்த தெருவில் நாய் பிடிக்கிற வருவாங்க கார்பரேஷன்காரன், இதை படிங்க. யார் படிங்க? மாதாஜி லைனா கூப்பிடுங்க, எல்லாரும் படிங்க. ஒருத்தர் கூட படிக்கலன்னு இருக்கக்கூடாது. ஆளுக்கு ஒரு பரானா எல்லாருக்கும் வந்து திரும்ப ஒரு பரா படிப்பீங்க. ஓகேங்களா? அல்வா படிக்கல யார் கூப்பிடுறீங்க? குமுதா மாதாஜி கூப்பிடுறீங்களா? அனுசியா மாதாஜி கூப்பிடுறீங்களா? இல்ல ராஜேஸ்வரி மாதாஜி யார் கூப்பிடுறீங்க? யாருன்னா ஒருத்தர் எடுத்து. கடவுளின் நாய் என்பதை யமராஜர் புரிந்து கொள்வார். அவரை சுட்டு வீழ்த்தக்கூடாது. ஒருவர் என்னிடம், சுவாமிஜி, இந்த துளசி மணிகள் ஏன் உங்கள் கழுத்திலோ அல்லது உங்கள் பக்தரின் கழுத்திலோ அணிவிக்கப்படுகின்றன என்று கேட்டார். எனவே நான் பதிலளித்தேன், ஒரு செல்ல நாய்க்கு காலர் இருப்பது போல நாமும் கடவுளின் செல்ல நாய்கள். எனவே இந்த காலர் எங்களுக்கு கிடைத்தது யமராஜா. கடவுளின் செல்ல நாய், அவனை விட்டு சுட்டு வீழ்த்தக்கூடாது என்று புரிந்து கொள்வார். ஸ்ரீ பிரபுபாத விரிவுரை. பாத்தீங்களா? நமக்கு நாய் பிடிக்கிறவன் வருவான், வந்தானா லைசன்ஸ் நம்ம வந்து கவர்மெண்ட்டுக்கு பணம் கொடுத்து லைசன்ஸ் வாங்கியிருந்தோமா, கழுத்துல ஒரு பட்டி போட்டிருப்பாங்க. அதை வந்து கார்பரேஷன்காரன் தெரு நாயின்னு பிடிச்சு போக மாட்டான். அதுபோல நாம கடவுளின் பகவானினோட நாய். நம்மளை வந்துட்டு யமதூதர்கள் நெருங்க மாட்டாங்க. யார் சொல்றாரு? யமராஜா அவன் கடவுளின் செல்ல நாய், அதை சுட்டு வீழ்த்தக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்குவான்னு சொல்லி தமாசா சொல்றாரு. எப்ப சொல்றாரு? ஸ்ரீமத் பாகவத உரை சொல்லும்போது 1.3.39 பம்பாயில 1970 பிரபார் சொல்றாரு. இதை அதே மாதிரி வைஷ்ணவருக்கான உடை. இதை அடுத்தவங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. 5 பேர் யார் படிக்கிறீங்க? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பண்ணுங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. வைஷ்ணவர்களுக்கான ஆடை. ஸ்ரீல பிரபுபாதர். ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் போது அவளது உடல் முழுவதும் துணியால் மூடப்பட்டிருக்க வேண்டும். காஷ்ய முனி தனது மனைவியை நன்றாக அலங்கரித்து நன்றாக உடை அணிந்திருந்தால் வழிய வீதியில் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். இப்பொழுது நாகரிகமாகிவிட்டவர் மினி ஸ்கர்ட்களை அவர்கள் ஊக்குவிக்குவதில்லை. ஓரியண்டல் நாகரிகத்தில் ஒரு பெண் தெருவுக்கு செல்லும் போது அவள் யாரென்று எந்த ஆணும் அடையாளம் காணாதபடி அவள் முழுவதுமாக மூடப்பட வேண்டும். இந்த முறையில் கத்தரிப்புக்காக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம் 6.16 பொருள். அப்ப சொல்றார் மரியாதைக்குரிய பெண்ணை. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பாகவதம் யார் படிச்சீங்க? 6:18-50 எடுத்து படிங்க. அது நெட்ல போய் நீங்க எடுத்தாலும் சரியே, வேதா பேஸ்ல இல்ல புக் வச்சிருந்தாலும் எடுங்க. அது வரைக்கும் மாதாஜி படிக்கிட்டோம். படிங்க மாதாஜி. மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க முடியாது. படிங்க. மரியாதைக்குரிய பெண்ணை பார்க்க முடியாது. இந்த மினி கட் அல்லது மினி சட்டை அனுமதிக்காதீர்கள். சிரிப்பு. வேத நாகரிகத்தின்படி மரியாதைக்குரிய பெண்ணை சூரியனால் கூட பார்க்க கூடாது. அசூரியம் பாஷ்யாத் சூரியனை எவ்வாறு தவிர்க்கலாம்? ஆனால் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. ஒரு ஆணின் பெண்ணை பார்க்க சூரியன் சிரமப்படுவார். ஆம், ஆசூரியம். பாஷ்யாத் ஆசூரியம். சூர்யா என்றால் சூரியன் முடியாது. சூரியனும் அவனை தொடர்வான். அந்த பெண்ணை நான் எப்படி பார்ப்பேன்?
ஸ்ரீல பிரபுபாதா திருமண விழா மற்றும் விரிவுரை மே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 1969 பாஸ்டர். 1960. இதுல என்ன மாதாஜி சொல்றாரு? படிக்கட்டுமா மாதாஜி? ஆடை எப்படி இருக்கணும்? அடுத்தது வேறவங்க படிங்க. 6.18.50 எடுத்துட்டேன் மாதாஜி, படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி, படிங்க. மாதாஜி படிங்க, படிங்க. வெரி குட். படிங்க மாதாஜி. நோத்திஷ்டா புருஷ்ட சலிலா சந்நியாயாம் முக்த மாதாஜி மூர்தஜா. அந்த பொருளறி மட்டும் படிங்க. அந்த ஓகே பொருள் மாதாஜி. மொழிபெயர்ப்பு படிங்க, பொருளறி படிங்க. ஆ. நன்கு ஆடை அணிந்து நன்கு அலங்கரிக்கப்பட்டு இருந்தாலொழிய வெளியில் செல்லக்கூடாதென்று கஷ்யப முனிவர் தன் மனைவிக்கு அறிவுரை கூறினார். இப்பொழுது நாகரிகமாயுள்ள குட்டை பாவாடைகள் அணிவதை அவர் ஆதரிக்கவில்லை. கிழக்கிந்திய நாகரிகத்தின்படி வீட்டுக்கு வெளியில் செல்லும் ஒரு பெண் ஒரு ஆடவனால் அடையாளம் காண முடியாதபடி தன்னை நன்கு மூடி மறைத்துக் கொள்ள வேண்டும். தூய்மை அடைவதற்கு இந்த முறைகள் எல்லாம் ஏற்றுக்கொள்வது அவசியமாகிறது. கிருஷ்ண உணர்வை மேற்கொண்ட ஒருவன் முழுமையாக தூய்மை அடைகிறான். இவ்விதமாக அவன் பௌதிக களங்கத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் தன்னை எப்பொழுதும் வைத்துக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வெரி குட், தேங்க்யூ. பாருங்க, இதுல வந்துட்டு ஸ்ரீமத் பாகவதத்துல கஷ்யப முனிவர் தன் மனைவி என்ன செய்வாங்க, அப்படியே மெலிஞ்சி ஒரு அலங்காரம் பண்ணிக்க மாட்டாங்க, உடை கூட நல்லா போட மாட்டாங்க, அப்படியே எலும்பும் அப்படி பெரிய ராஜ குடும்பத்தை பெண் அவங்க வந்து இவர் கஷ்யப முனிவருக்கு அவரு மனம் செஞ்சுட்டு வராரு. ஆனா அந்த அம்மா அப்படி இருந்தாங்க. அப்ப அவரே சொல்றாரு என்னன்னுட்டு, நீ வந்து நல்லா அலங்காரம் பண்ணிட்டு போனோம், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கஷ்யப முனிவர் தனது மனைவிக்கே சொல்றாரு, தேவகூதிக்கு. அந்த மாதிரி நம்ம துணி போட்டுதான் பாருங்க, சூரியன் தான் எல்லாருமே எல்லா இடத்துலயும் சூரியன் படும், அந்த சூரியன் கூட பார்க்க மாட்டோம் அப்படியா. சூரியன் பார்க்கறத தவிர்க்கலாமா? இப்ப மினி ஸ்கர்ட் போட்டு போறதெல்லாம் ஒரு இதாகி போச்சு. அது மினி ஷர்ட்டுங்கிறது என்ன, ஸ்லீவ்லெஸ், அதெல்லாம் நல்லா இருக்கிறது இல்லை. அது மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் தான் சொல்லணும். அந்த ஏதோ உடல் மூடி இருந்தால் கூட பரவாயில்ல, சேலை தான் கட்டுனா நம்ம பிள்ளைங்க யாராக இருந்தாலும் அந்த குழந்தைங்க கேட்காத சொல் பேச்சா பரவாயில்ல, சேலையே கட்டாட்ட கூட துணி உடலை மூடி இருக்கணும். துணி எதுக்கு? நம்ம உடலை மூடத்தான் துணி. துணி எப்படி நம்ம உடலை மூடுறோன்னு அதை பார்த்து தான் மரியாதை கிடைக்குது, இல்லாட்டி மரியாதை கிடைக்கிறது கிடையாது. ஸ்லீவ்லெஸ் நீங்கள் பாருங்கள், பஸ்ஸில் லேடிஸ் போகிறாங்க, மேக்ஸிமம் ஸ்லீவ்லெஸ் ப்ளவுஸ் போட்டுக்கிட்டு கையை தூக்கி மேலே கம்பியில் வச்சு போட்டுக்கிட்டு, அது பார்க்குறதுக்கு பார்க்குறவங்க எல்லாமே மூஞ்சி சுளிக்கிறாங்க. பெரியவங்க மூஞ்சி சுளிக்கிறாங்க, சின்னவங்க அது ஒரு என்ஜாய் பண்ணுறாங்க நல்லா பார்த்து. அடுத்தவங்களுக்கு நம்ம காட்சி பொருள் கிடையாது, காட்சி பொருள் கிடையாது. நாம் உடலை மூடத்தான் துணி, உடலை காட்டுறது கிடையாது. இது இஸ்கான்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட். துணியும் இந்த மாதிரி கரெக்டாக போடணும். என்ன சேலை கட்டணும், கோயிலில் போட்டுருக்காங்க இல்லைங்களா. நம்ம திருப்பதிக்கே போனால் என்ன சொல்கிறாங்க, சேலை கட்டிட்டோன்னா சுடிதார் போட்டு போகணும், சுடிதாருக்கு மேலே துப்பட்டா போட்டு போகணும். இந்த மாதிரி ரூல்ஸ் கோயில் இருக்குது, கோயிலே இருக்குது. இந்த மாதிரி இருக்குதுன்னா அந்த காலத்துலேருந்து வந்து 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 இப்போ சுடிதார் துப்பட்டாக்கு வந்துருக்குது. சேலை தான் கட்டிட்டு போகணும். மரியாதையாக இருக்க பொண்ணை சூரியன் கூட பார்க்க மாட்டாராம். அடுத்து யார் படிக்கிறீங்க, படிங்க. எதுக்காக அந்த மக்கள் ஒரு பெண்ணு அலங்காரம் பண்ணிக்கிறாங்களா? யாரு பார்க்கறதுக்கு அலங்காரம் பண்றாங்க? ஒரு பெண் சொல்லுங்க. நீ அலங்காரம் பண்ணி யாரு பார்க்கணும் உன்ன? கணவன் மட்டும்தான் பார்க்கணும் மாதாஜி. அதுக்காக கணவன் இருக்கும்போது பண்ணலாம், தவறு கிடையாது. மற்றவங்க பார்க்கறதுக்கு நம்ம செய்யறது இல்ல. படிங்க, யார் படிக்காதவங்க படிங்க. அடுத்து மிகவும் அழகாகவும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மிகவும் அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவே தன்னை ஒடுத்திக்கொள். எனவே அந்த வேத இலக்கியத்தின்படி கணவன் வீட்டில் இருக்கும்போது ஒரு பெண் தன்னை மிகவும் மிக அழகாகவும் கணவனை உயிரூட்டுவதற்காகவும் தன்னை உடுத்திக் கொள்ள பரிந்துரைக்கப்படுகிறாள். கணவன் மனைவி அழகாகவும் இருப்பதை பார்த்தால் அவன் கொஞ்சம் ஊக்கம் பெறுகிறான். அதே போல் ஒரு பெண் தன் கணவன் வீட்டை விட்டு வெளியில் இருக்கும்போது அவள் மிகவும் கராராக மிக கச்சிதமாக உடை அணிய வேண்டும். ஆனால் நோக்கம் என்ன? நோக்கம் கணவன். ஹரே கிருஷ்ணா. இது விரிவுரை 4:35 வந்துட்டு பிரபாகர் இதை பேசியிருக்கிறாரு. அப்புறம் மேலும் சொல்றாரு, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு பெண் என்ன சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழியே இருக்கு, ஏன்னா கணவனுக்காக தான் பெண்கள் அலங்காரம் பண்ணிக்கணும், அடுத்தவங்களுக்காக கிடையாது. கணவன் இது நல்லா இருக்குது, உனக்கு இது பண்ணுமானா பண்ணிக்கலாம், இல்லாட்டி நீயும் பண்ணலாம். உன்னை எந்த ஒரு கணவனுமே மனைவி அழகா கண்ணுக்கு தெரியும் போது அடுத்த பெண்களை நோக்கவே மாட்டாங்க. மனைவியா நடந்துக்கணும் வீட்டுல. அப்படி இருக்கும்போது அடுத்த பெண்களை எந்த கணவனும் ஏறிட்டும் பார்க்க மாட்டாங்க. ஆண்கள் தவறு செய்யறதுக்கு நம்ம பெண்களை ஒரு காரணமா இருக்கக்கூடாது.
அதுவும் இந்த உடை தான் முக்கியமான ஒரு காரணமே. ஒரு புடவைய ஒரு 4 பெண்கள் ரோட்ல போகும்போது முதல்ல ஒரு பொண்ணு சேலை கட்டிட்டு போனா கையெடுத்து கும்பிடலாமான்னு நினைப்பாங்க. அதுவும் புடவை கட்டி தலைய பூ வச்சு ஜடைய போட்டு நெத்தியில பொட்டை வச்சுக்கிட்டு ஸ்டிக்கர்லாம் இல்லை, குங்குமம்லாம் விட்டுட்டு இப்போ ஸ்டிக்கர் வந்துட்டாங்க. குங்குமம் தான் மரியாதையே. ஒரு குங்குமம் வச்சு அந்த வகிட்டில் குங்குமம் வச்சா கல்யாணம் ஆன பொண்ணு, பார்த்ததுமே இது திருமணமான பெண் அப்படின்னு தெரியும். வச்சுக்கிட்டு போகும்போது கையெடுத்து கும்பிடலாமாப்பா, அம்மன் மாதிரிப்பா பெண்கள் அப்படிம்பாங்க. அதே பின்னாடி ஒரு பொண்ணு பாவாடை தண்ணி போனால் அதையும் கொஞ்சம் நல்லா பெண்ணுவாங்க. ஒரு அதான் மிடி சின்னதாக ஒரு தொட தெரிகிற மாதிரி ஒரு பாவாடையும் ஒரு ஸ்லீவ்லெஸ் பனியன் மாதிரி ஒன்று போட்டு போனால் பார்க்குறோம் பார்ப்பான். ஆனால் மனசில் வந்து என்ன நினச்சி பார்க்குறான், அது ஒரு விலை பொருளாட்ட போகுதப்பா, இது சரியில்லை அப்படிம்பாங்க. நல்ல பொண்ணாந்து இப்படி போடாது, என்ன அப்படி அப்படிம்பாங்க. இந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. இந்த காலத்தில் எல்லாமே இதாகிடுச்சு. ஆனால் நாம் என்ன பண்ணணும், நம்ம வைஷ்ணவ கலாச்சாரப்படி அந்த மாதிரி போடக்கூடாது, புடவை தான் கட்டணும். புடவை கட்டினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஜாதுராணின்னு யாருன்னா வெளிநாட்டுக்காரங்க பிரபுபாதாட்ட வந்துச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க, நம்ம புடவை கட்டுற நாட்டில் பிறந்த நம்ம புடவை கட்டாத வேற வேற ட்ரெஸ் போடுறோம். பட் வெளிநாட்டில் அவங்க வந்து அவங்களுடைய கல்ச்சரே அந்த மாதிரி துணி போடுறது, அந்த மாதிரி சின்னதாக ஒரு பனியனு டிஷர்ட்டு அப்புறம் சின்ன பாவாடை அந்த மாதிரி போடுறாங்க. அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ கஷ்டப்பட நம்ம கஷ்டப்படணும். 6 மீட்டர் 6.5 மீட்டர் புடவை கட்டிக்கிட்டு ஒரு பாவாடை கட்டி ஜாக்கெட்டை போட்டு அதுக்கு மேலே 6.5 மீட்டர் புடவை கட்டிட்டு அதை இப்படி தலையில் போத்திக்கிட்டு தான் உடம்ப மறைச்சி வர்றாங்க வெளிநாட்டுக்காரங்கள்லாம். பிரபுபாதருடைய ஒரு நம்மளுடைய வேத கலாச்சாரத்தை வந்து கற்றுக்கிட்டு பண்ணுறாங்க. பட் நாம் தான் அப்படியே அந்த பக்கம் வெஸ்டர்ன் கல்ச்சருக்கு மாறிக்கிட்டு இருக்கிறோம். அவங்கெல்லாம் எது கரெக்டுன்னு நம்ம கிட்ட வந்து கற்றுக்குறாங்க. நாம் என்ன பண்ணணும், இதை நம்ம விடக்கூடாது, நம்ம தான் இதை பிடிச்சு வைக்கணும். இப்போ என்ன அடுத்து இதை படிங்க, புடவை அணிந்த பெண். யார் படிக்கல படிங்க. புடவை அணிந்த பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறார். படிங்க மாதாஜி. புடவை அணிந்த ஒரு பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறார். சில ஆனந்த ஆசிரம ஆண்களும் பெண்களும் வந்தனர். ஒரு பெண் புடவை அணிந்திருந்தாள். பிரபுபாதா மற்ற பெண்களை நோக்கி, புடவை அணிந்த பெண் மிகவும் பெண்மையாக தெரிகிறாள் என்றார். ஸ்ரீல பிரபுபாதர் லீலாமிருதா. தொகுதி 2, விதை நடுதல், நியூயார்க் நகரம், 1966. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்திய முறையில் இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் அழகாக இருப்பார்கள். பிரபுபாதா ஆம், மாறாக இந்த பெண்கள் இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆம். கிறிஸ்துவ பாதிரியாருடன் ஸ்ரீல பிரபுபாதா அரை உரையாடல். திரு ஜெனிக், ஜூன் 10, 1974, பாரிஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து படிங்க மாதாஜி, நீங்களே படிங்க. இந்த வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. சியாம சுந்தரா ஆமாம், இது கல்கி தாசா மற்றும் அம்பிகா தேவி தாசி. பிரபுபாதா இப்போது இந்த உடையில் நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். இந்த வேதியர் ஆடையும் நன்றாக இருக்கிறது, மிக அழகாக இருக்கிறது. இந்த ஆடையின் மூலம் அழகு 100 மடங்கு அதிகரிக்கிறது. ஸ்ரீல பிரபுபாதர். துவக்கங்கள் ஏப்ரல் 2, 1972, சிட்னி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. அடுத்து மாதாஜிஸ் எல்லாம் படிச்சிட்டிங்கன்னா அடுத்து பிரபுஜிஸ் படிக்கணும். ரெடியாருங்க. இன்னும் மாதாஜிஸ் யார் படிக்கல அவங்க படிங்க, முடிச்சதும் பிரபுஜிஸ் ஆரம்பிப்பீங்க. பிரபுபாத் சொல்றாரு, மாதவி லதாவுக்கு கடிதம் போடுறாரு. கடிதம் என்னன்னுட்டு அவங்க சேலை கட்ட தெரியலங்கிறதுக்கு சொல்றாரு. அவங்க சேலை கட்ட தெரியாது, எனக்கு எப்படி கட்டுறது என்னன்னு. அதுக்கு புடவை கட்டினா, அப்போ புதுசாக வர டிவோட்டி, அவங்க வந்த டிவோட்டி. அவர் சொல்றாரு, புடவை கட்டினா நல்லா இருக்கும், எப்படி கட்டணுமா, ஜாதுராணிக்கிட்ட கத்துக்கோ அப்படிங்கிறாரு. நீங்க ஒரு நல்ல பெண்ணா இருக்கணும், உடையும் தோற்றமும் சமூகத்தின் சமூக மாநாடுன்னு சொல்றாரு அவரு. புடவை அணிந்த பெண்ணு தான் ஒரு பெண் மாதிரி தெரியுதா இல்லைங்களா? புடவை என்ன நம்ம ஊரில் சொல்லுவாங்க, இப்போ சகஜமாயிடுச்சு, பெண்கள் ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் வந்து போட்டு வந்து ஆயாக்கள்லாம் சொல்லுவாங்க, நீ என்ன ஆம்பளை பிள்ளையா, ஏன்டி சட்டை போடுற, எதுக்கிட்டு இப்படி இருக்கிற அப்படின்னு ஒரு இதாக பேசுவாங்க. இப்போ கொஞ்சம் அது மாறிக்கிட்டு வருது. மாறக்கூடாது, மாறாமல் இருக்கிறது நல்லது. கல்யாணத்தன்னைக்கு புடவை கட்டுறதே பெருசு. அதுவும் நாம் இது பண்ணும்போது சின்ன பிள்ளைங்க சின்ன வயசில் பரவாயில்ல இருக்கலாம், கொஞ்சம் பெருசாக நம்ம வந்து கல்ச்சரை வந்து புடவை கட்டணும். புடவை இல்லைன்னா ஆஃப் சேரி கட்டின பொண்ணுங்களை பார்க்க முடியுதுங்களா? பார்க்கவே முடியல. இப்போ சுத்தமாக முடியல. ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள்
பொண்ணு எங்கள் வீட்டிலேருந்து படிக்க போவா காலேஜுக்கு போனா. இங்கே போகும்போது அவள் ஆஃப் சாரி இங்கே வீட்டில் கட்டியிருப்பா, ஆஃப் சாரி சுடிதார் போட்டு போனான். வரவங்கலாம் வீட்டில் அவ்வளோ ஒரு இதாக பார்ப்பாங்க. இது யார் பொண்ணு இப்படி இருந்து, நான் எங்கள் பொண்ணு, என் பொண்ணு இல்லை, எங்கள் அக்கா பொண்ணு. பாவாடை தாவணி தான் பார்த்து அவ்வளோ எல்லாரும் பார்க்குறவங்கலாம் இந்த மாதிரி அப்பயே சொன்னாங்க. இப்போ சுத்தமாக யாருமே நான் ஆஃப் சாரி கட்டி பார்க்கலைங்க, எங்கேயுமே பார்க்கல. ஆனால் கட்டணும், அந்த மாதிரி இது பண்ணணும், ரொம்ப நல்லது. ஒருத்தருமே என்ன நினைப்பாங்க, ஒரு ஆண்களுமே ரோட்டில் போகும்போது அடுத்த பெண்கள் ஒரு ட்ரெஸ் எப்படி இருந்தாலுமே கண்டிப்பாக அது ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். ஆனால் நம்ம வீட்டுக்கு இருக்கிற பொண்ணுங்க எல்லாருமே நினைப்பாங்க, நம்ம வீட்டு பொண்ணு கரெக்டாக இருக்கணும், நம்ம வீட்டுக்கு பொண்ணு கரெக்டாக இருக்கணும், இப்படி தான் நினைப்பாங்க. அப்படி நடக்கணும். கிருஷ்ணா கொண்டாடுவாங்க, மாற்றம் வரும். இவ்வளோ பிரபுபாதர் இத்தனை மாற்றத்தை கொண்டாந்தாரு. இதுக்கு மேலே இதை மேலே எடுத்துக்கொண்டு போகிறதால நம்ம கையில் இருக்குது, நம்ம தான் இதை பிரபுபாதர் எங்களுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. நாம் முடிஞ்ச அளவுக்கு நாம் அடுத்தவங்களை திருத்தறதுக்கு பதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்லி பார்க்குற ஒருத்தர் கேட்கலையா, பரவாயில்ல விடுங்க, வருவாங்க. ஆனால் நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். நம்ம ஃபாலோ பண்ணால் தான் நம்ம சொல்கிறத அடுத்தவங்க கேட்பாங்க. புடவை அணிஞ்சாதான் ஒரு பெண் பெண்ணா இருக்கிறாங்கிறாங்க. அதுவும் இது நமக்கு இந்திய முறையில் இந்திய முறை ஆடை எது சொல்லுங்க, சாரி தான். இது யார்கிட்ட சொல்றாரு, கிறிஸ்துவ பாதிரியார். ஏன் சொல்லுங்க, கிறிஸ்துவ பாதிரியாருடன் சில பிரபுபாதர் அரை உரையாடல் அப்பயே, எப்ப 1974. ஏன் அதை அவர்கிட்டனா மேக்சிமம் வெளிநாட்டுல, அதுவும் கிறிஸ்டின்ஸுங்கிறவங்க நம்ம நாட்டிலேயே கூட ட்ரெஸ் வந்துட்டு சாரி கட்டுறது கொஞ்சம் கஷ்டம், கம்மி. அங்க எங்க செனிக்கல அந்த இடத்துல யாருமே கட்டுறது இல்லை. அப்பா சொல்றார் பிரபுபாதர் என்னன்னு, ஆமா பெண்கள் வந்து இந்திய முறையில் ஆடை அணியும் போது அவர்கள் மிகவும் அழகாக இருப்பார்கள் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. அவர் ஆமாங்கிறாரு. அதே மாதிரி வேதியர் ஆடை, சியாமசுந்தரம் வேதியர் ஆடைன்னு என்ன சொல்லுங்க, வேதம் ஓதுறவங்க பிராமணர். இந்த வேதம் வரவங்க யாரா இருந்தாலுமே, இந்த கல்கிதாசா மற்றும் அம்பிகா தேவிதாசி, சியாமசுந்தரம் கேட்கிறாரு, ஆமா இவங்க அப்படின்றாரு. அது சொல்றாரு, இப்போ இந்த உடையில் நீங்கள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். யாரு, கல்கிதாசாவும் அம்பிகா தேவிதாசியும். அவங்க சொல்றாரு, நீங்க இந்த வேதி உடையில் ரொம்ப அழகா இருக்கிறீங்கன்னு. இந்த ஆடை என்ன சொல்ற, 100 மடங்கு அழகா தெரியுதுங்களாம் சொல்றப்பா. அவர் சொல்றாரு பாருங்க. அடுத்து விதைகளுக்கு உடை. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கல, மாதாஜின்னு நீங்க படிக்கலையா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்காதவங்க படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க. ஒருத்தரா படிக்காதவங்க நீங்க கூப்பிட்டீங்களா, படிக்காதவங்களை கூப்பிடுங்க. மாதாஜி படிங்க. ஓகே மாதாஜி. விதவைகளுக்கு உடை. இந்த சுவாதி பெண்ணால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அவள் இந்த வெள்ளை ஆடையை ஏற்றுக்கொண்டாள். அவள் கவர்ச்சியாக இருக்கக்கூடாது. ஒரு விதவை ஆபரணங்கள், நல்ல புடவை, அலங்காரம், முடியை அழகாக சீப்புவது போன்றவற்றை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கணவனுடன் இல்லாத பெண்ணுக்கு இவை தடை செய்யப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் படிங்க மாதிரி வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி. அடுத்து படிங்க. அடுத்து படிங்க. வைஷ்ணவர்களுக்கான ஆடை பற்றி ஸ்ரீலத பிரபுபாதர், எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நீங்கள் நீண்ட முடிகளை வைத்திருந்தால் அவை அகற்றப்பட வேண்டும். எனது சீடர்கள் அனைவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நம்முடன் இருப்போருக்கு கூட சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். அவர்கள் பார்வையிடலாம், ஆனால் எங்களுடன் இருக்க விரும்பும் எவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிச்சுங்க, இதையும் படிச்சுங்க. பிரகாசமான 15 நாட்களில் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். எனவே நாம் மொட்டையடித்த தலையுடையவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும், நீண்ட முடி உடையவர்கள் அல்ல. இது முரண்பாடு. மாதத்திற்கு ஒரு முறையாவது தலையை தெளிவாக மொட்டையடிக்க வேண்டும். பூர்ணிமா தினத்தன்று பிரகாசமான 15 நாட்களில், ஏகாதசிக்கு பிறகு 4 நாட்கள், பிரகாசமான 15 நாட்களில் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மொட்டையடிக்க வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை போட்டிருக்காங்க. தேவைப்பட்டால் இல்ல ஓகே முடிச்சிட்டீங்கல்ல, அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, விதவைகள்லாம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பயே சொல்லியிருக்கிறாங்க. இப்பெல்லாம் யாரு அவங்க அப்படி, ஆனா விதவைன்னு சொன்னா அவங்களுக்கு தனி மரியாதை. அவங்க வந்து தெய்வ பெண்கள். நம்ம யாரையுமே வந்து விதவைகளை விதவைன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு ஒரு பரிகாசம் பண்ணக்கூடாது, ஒரு ஏளனமா பார்க்கக்கூடாது, ஏளனமா சொல்லக்கூடாது. அவங்களுக்குன்னு ஒரு தனி, அவங்க வந்து பகவான் அதாவது தெய்வத்தோட ஒப்பிடப்படுறாங்க.
அப்படி விதவியா இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா வெள்ளை அடைய போட்டுக்கணும். கவர்ச்சி எதுக்கு கவர்ச்சி? இப்பதான் பார்த்தோம். யாருக்காக நம்ம அலங்காரம் பண்ணணும்? கணவனுக்காக. அந்த கணவனே இல்லைங்கும்போது கவர்ச்சியா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். நீங்க தலையெல்லாம் சீவ வேணாம்லாம் சொல்லலை நான். அந்த காலத்துல சீவக்கூடாதுன்னா அதை மொட்டையை அடிச்சிருப்பாங்க. ஒரு ஒரு சில கம்யூனிட்டிஸ் மொட்டையை அடிச்சுக்குவாங்க. இந்த காலத்துல அதெல்லாம் முடியாது, கஷ்டம். ஆனா என்ன பண்ணிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு கவர்ச்சியா இருக்க வேண்டாம். இப்போ நம்ம வாழ்க்கை தரம் கொஞ்சம் மாறி இருக்குது. இந்த மாதிரி இருக்குன்னு யாரும் இது பண்ணல. ஆனா இந்த மாதிரி இருந்தா நல்லது. இன்னமும் ஒரு சில கம்யூனிட்டியில வந்து ஒயிட் saree தான். இப்ப எங்க பக்கம் எங்க இதுல வந்து நாங்கலாம் கலர் saree போடலாம்னு இருக்குது. எங்க இதுல இன்னொரு பிரிவு இருக்கிறாங்க. அவங்க வெள்ளை சேலை தான் கட்டணும். அங்க பேரவே வெள்ளை சேலைக்காரங்கன்றுவாங்க. எங்க இதுல பிரிச்சு சொல்லுவோம், எங்களுடைய கம்யூனிட்டியில. அந்த மாதிரி வெள்ளை சேலை கட்டணும். இது வந்து ஒரு விதவைக்கு வந்து நல்ல புடவை, அலங்காரம், முடி சீவு, அதெல்லாம் சீவக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை செய்யுது. ஏன் அதனாலன்னா அடுத்தவர்களுடைய பார்வை வந்து அவங்க மேல படக்கூடாது. கவர்ச்சியா இருக்கிறது தான் அடுத்தவங்க வந்து பார்க்க சொல்லி தூண்டுது. அதுக்காக இந்த ஒரு இது. அந்த பெண்ணுக்கு இது ஒரு பாதுகாப்பு. இப்படி இருந்தா அந்த பொண்ணுக்கு அதே போட்டுக்கிற ஒரு பாதுகாப்பு. இவன் சொல்லுவாங்க வெளியே புருஷன் வீட்டுக்கா ஊருக்கே போயிட்டு அந்த வயசானவங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க. பின்னாடி இருந்து பேசுறது தான் வேலை. பகவானை பத்தி பேசலாம், யாருக்கு தெரியும் சொல்லுங்க? தெரியும், தவறு அப்படி அவங்க மேல கிடையாது. நம்மளுடைய நம்மளுடைய சுற்றுப்புற சூழல் எப்படியோ அதன்படி. கணவனே இல்லை, எதுக்கு மேக்கப் பண்ணி திரியிறா இவ அப்படின்னு ஒரு பேச்சு பேசுவாங்க. அதே மாதிரி பிரபுஜிஸ் கூட இருந்தா என்ன சொல்றாரு, பிரபுபாதரு மொட்டை அடிக்கணும் தலையை, அதான் சிக்கா வச்சுக்கலாம் சின்னதா. சுத்தமா மொட்டை அடிக்கணும். எப்போ மொட்டை அடிக்கணும்னு சொல்றாரு. அந்த நம்ம கூட சொல்லுவாங்க என்னன்னு, எங்க ஊர்ல எல்லாம் 3ஆம் பிறை அன்னைக்கு முடி வெட்டுவாங்க. அப்பதான் முடி பிறை வளர்ற மாதிரி முடி வளருமா. அது பாருங்க, விஷயம் தெரியாமையே வில்லேஜ்ல எல்லாமே ஃபாலோ பண்றாங்க. எனக்கு தெரியாது. முடி வெட்ட போனா எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, இப்போ வெட்டக்கூடாது, இப்போ வெட்டக்கூடாது, இப்போ விடாத, இது இப்போ அமாவாசை வரப்போகுது, அப்புறம் வெட்டுங்க அப்படின்னு எங்கள் தெருவில் எல்லாம் உட்காந்து. அப்போ சின்ன பிள்ளை, நான் ஒரு 12 13 வயசு, உட்கார வச்சாலும் முடி வெட்டுவாங்க முன்னாடி. அப்பதான் வளருமா. யாரு சொல்லி கொடுத்தா சொல்லுங்க? பெரியவங்க சொல்றதை அப்படியே ஃபாலோ பண்றாங்க. ஏன்? ஆனா அதெல்லாம் வேதத்துல வர்றது, சாஸ்திரத்துல வர்றது, இதெல்லாம் சொந்த கருத்து எதுவுமே இல்லை. அப்பா சொல்றாரு, எப்பப்ப வெட்டணும், எப்பப்ப முடிய நாம வந்து மொட்டை அடிச்சுக்கணும்னு சொல்றாரு பிரபாதர். தேவைப்பட்ட என்ன செய்யறது, குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல் உடை அணியலாங்கிறாரு. யார் படிக்கிறது இது? மாதாஜிஸ் படிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிரபுஜிஸ் படிங்க. மாதாஜிஸ் எல்லாரும் படிச்சிட்டீங்களா? குமுத மாதாஜி யார், எந்த மாதாஜி படிக்கல? இப்ப பிரபுஜிஸ் பிரபுஜிஸ் கூப்பிடுங்க. ஒரு பிரபுஜிஸா கூப்பிடுங்க. உமாபதி சிவா பிரபு, புதுசா பிரபு வந்துக்கிறாங்க. சரவ பிரபு கூப்பிடுங்க, அவங்கள படிக்க சொல்லுங்க. எந்த பராகிராஃபு? தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்க ஜென்டில்மேன் போல். 2 பேரா நீங்க படிங்க. அடுத்த பிரபு 2 பேரா, எல்லாருமே படிக்கணும். ஒரு பேரா படிச்சிருக்கீங்க. இதை மட்டும் படிங்க. தேவைப்பட்ட படிங்க பிரபு. தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்கா ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலையை மொட்டையடித்து முடி நீளமாக வளர விடாமல் மிகவும் அவசியமாக இருக்க வேண்டும். மிகவும் அவசியமானால் ஒரு அமெரிக்கா ஜென்டில்மேன் போல் ஆடை இருக்க வேண்டும். மிகவும் அவசியமானால் ஒரு அமெரிக்க ஜென்டில்மேன் ஆடை இருக்க வேண்டும். எனக்கு குறுகிய முடி ஆனால் நீண்ட முடி தடை செய்யப்பட்டுள்ளது. நீண்ட கூந்தல் உடையவள் என் சீடனாக இல்லாததற்கு காரணம் அவள் கொள்கைக்கு எதிரானவன். மிகவும் அவசியமான பட்சத்தில் தலைமுடியை குட்டையாக வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் குட்டையான கூந்தலுடன் அமெரிக்கா ஜென்டில்மேன் போல் உடை அணியலாம். ஸ்ரீ பிரபுபாதர் எழுதிய கடிதம், திருஷ்டகேது, நியூயார்க், ஜூலை 17, 1978. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஏன் வரல நீங்க? இனிமேட்டு வரணும் பிரபு. நெக்ஸ்ட் வீக் வாங்க கிளாஸ்க்கு. உமாபதி பிரபு 8:30 மணிக்கு மேலதான் டைம் கிடைக்கும். சரி வாங்க, பரவாயில்ல. பகவான் சொல்றாரு பகவத்கீதையில, ஏ எதாமாம் பிரபத்தியந்தே தாம் ததைவ பஜாமியகம் மம வர்த்தமான வர்த்தந்தே மனுஷிய பார்த்தா சர்வசகா. என்ன அர்த்தம்னா, என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றால் போல் அவர்களுக்கு நான் அருள்பாலிக்கிறேன்றாரு. இப்போ வேலைக்கு போறீங்க, 8 hour டியூட்டி, மேல 2 hours இருந்தா ஓட்டி செஞ்சா என்ன செய்யுது, எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடைக்குது. கண்டிப்பா பகவான் என்ன சொல்றாரு, நீங்க அதே போல என்கிட்ட எந்த அளவுக்கு சரணடைறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு பலன் கொடுக்குறேன்னு பகவான் சொல்றாரு.
நீங்க அட்லீஸ்ட் அந்த 1/2 hour வந்து அந்த பலனை வாங்கிக்கங்க. ஓகேங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த பிரபு படிங்க. கூப்பிடுங்க தாடி மாதாஜி கூப்பிடுங்க. தாடி வைக்காமல் இருப்பது நல்லது. நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க பிரபு? படிங்க. ஆடை குமார் பிரபு. மாற்றம் குறித்து குமார் படிக்காங்களா? படிக்கட்டும். குமார் பிரபு படிங்க பிரபு. வேறவங்க கூப்பிடுமா? டக்குன்னு அவங்க படிக்கலன்னா அடுத்தவங்க கூப்பிடுங்க, பரவாயில்ல. ஏன்னா பாவம் யார் எந்த சூழ்நிலையில இருக்கிறாங்களோ. ஆடை வைக்காமல் இருப்பது நல்லது. ஆடை மாற்றம் படிங்க குறித்து செல்லகுமார் பிரபு படிங்க. ஆடை மாற்றம் குறித்து கிருஷ்ண உணர்வு உள்ள ஒவ்வொருவரும் சுத்தமாக மொட்டையடிக்க வேண்டும். நெற்றியிலும் மற்ற 16 இடங்களிலும் திலகம் இருக்க வேண்டும். வழக்கம் போல் கழுத்தில் மணிகளை தவிர தலையின் உச்சியில் சிகை இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிதாக ஒருவர் தாடியை தொடர்ந்து வைத்திருக்கலாம். ஆனால் ஸ்கிப்பிகளிடமிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்ள அதை வைக்காமல் இருப்பது நல்லது. நாம் ஸ்கிப்பிகள் அல்ல என்பதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். ஸ்ரீல பிரபுபாதர், கடிதம், பிரம்மானந்தா, கல்கத்தா. ஹரே கிருஷ்ணா. செல்லகுமார் பிரபு எங்க வர்றதே இல்ல. கிளாஸ்க்கு நெக்ஸ்ட் வீக் வந்து வரணும். சனிக்கிழமை மாதாஜி எல்லாம் எல்லாரும் வரல. நீங்க கிளாஸுக்கு 2-3 வாரம் வரலையல்ல, அதனால நாங்களும் வரல. கண்டினியூவா இருக்கும். தயவு செய்து வந்துருங்க. சொல்றாரு பிரபுபாதரே, குட்டையான அமெரிக்க ஜனங்கள் போல நீங்க உடை அணியலாம்னு சொல்றாரு. அவசியமா இருக்கும்போது தலையை மொட்டை அடிச்சு முடிய நீளமாக வளரக்கூடாது. என்ன சொல்றாரு? முடி வந்து நீளமா வளர விடக்கூடாது. இப்ப வேலைக்கு போறவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால நீங்க வந்து ஒரு ஜென்னில் மேல போல ட்ரெஸ்ஸை போட்டுங்க, குட்டையான முடி வச்சுங்க. நீண்ட முடி வந்து வச்சிருந்தா இந்த இயக்கத்தின் கொள்கைக்கு வந்து எதிரானது. அவங்க வந்து பிரபுவாருடைய சீடனா இருக்க முடியாது. அவர் வச்சுக்க மாட்டாரு. தலைமுடிய குட்டையா வச்சுக்கணும். ஜென்ஸ் மட்டும் தான் மாதாஜி, லேடிஸ் இல்ல. ஜென்ஸ் மட்டும் தான். ஜென்ஸ் ஒன்லி பிரபுஜிஸ்க்கு. அதுதான் பிரபுஜிஸ் படிக்க சொல்றேன். அது தாடி வைக்க கூடாது. ஏன்னா சொல்ற தாடி வச்சிருந்தா உச்சியில சிகைன்னா உச்சியில சிகைனா சிகா வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. தாடி வைக்கலாம். ஆனா வந்து தாடியும் இந்த முடியை நீட்டிருந்தா ஹிப்பமா இருக்கும். அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து வேறுபடுத்தி கொள்ளணும். அதனால தாடி வைக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பக்தர்கள் அனைவருமே படிங்க பிரபுஜிஸ். இது யார் படிக்காதவங்க படிங்க. 12 பேத்துல மாதாஜி படிச்சாங்க. பிரபுஜிஸ் 2 பேர் தானே படிச்சிருக்கீங்க. உமா பிரபு, செல்லகுமார் பிரபு. அடுத்த பிரபு படிங்க. குமார் பிரபு படிக்கிறீங்களா? ஸ்ரீதேவி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரபுஜிஸ் படிக்கட்டும். ஒரு நிமிஷம். பிரபுஜிஸ் படிக்கட்டும். உமாபதி பிரபு படிங்க. இந்த பேராவை உமாபதி பிரபு படிக்க. பக்தர்கள் அனைவரும் நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடை அணிந்து இருக்க வேண்டும். மேல பிரபு மேல பாரா. பக்தர்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்துள்ளனர். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். பொதுவாக கிரகஸ்தர்கள் ஆண்களுக்கு வெள்ளையும் பெண்களுக்கு வண்ணமயமான புடவைகளும் அணிவார்கள். யாகங்களை செய்யும் போது மங்களகரமானதாக கருதப்படும் மஞ்சள் நிற துணியை அவர்கள் அணிவார்கள். இந்தியாவில் நம் வீட்டு பக்தர் ஆண்கள் அனைவரும் வெள்ளை துணிகளை அணிந்திருப்பார்கள். அவர்கள் அனைவரும் மிகவும் அழகாக இருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வா பிரபு படிச்சீங்களா? படிக்கவே இல்லையே. சர்வா பிரபு படிங்க. வேற எந்த பிரபு இருக்காங்க? கூப்பிடுங்கம்மா. பேர் எனக்கு தெரியல. உமாபதி சிவா தான் இருக்காரு. படிங்க பிரபு. நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடை அணிந்து இருக்க வேண்டும். வேற யாரும் இல்லையா பிரபுஜிஸ்? வேற யாரும் இல்லையா? படிக்கட்டா மாதாஜி? படிங்க பிரபு. எஸ் மாதாஜி. படிக்கட்டும். அடுத்த பேராகிராஃப் இல்லை மாதாஜி. நான் வெளிநாட்டவரிடம் நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்து இருக்க வேண்டும். வைஷ்ணவர்கள் திலகத்துடன் காந்தியுடன் மணிகள் முழங்க நீங்கள் பார்த்த உடனேயே நடைமுறையில் உங்களுக்கு தெரியும். இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தினரை பார்த்தவுடன் அவர்களும் ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுகிறார்கள். மற்றவைகள் ஆடையும் தேவை. நீங்கள் எப்போதும் திலகம், காந்தி மற்றும் ஷிகா, சூத்ரா ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும். பிறகு ஒரு சாதாரண மனிதன் பார்த்தவுடன், ஓ இதோ ஒரு ஹரே கிருஷ்ணா மனிதன், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்று கோஷமிடுவார். தானாக நீங்கள் ஒரே கிருஷ்ணா
ஹரே கிருஷ்ணா பாடுவதற்கு வாய்ப்பளிக்கிறீர்கள். எனவே இது தேவைப்படுகிறது. முட்டாள்தனமான அயோக்கியர்கள் இதன் அவசியம் என்ன என்று கூறுகிறார்கள். இல்லை, இது அவசியம். நீங்கள் எப்போதும் வைஷ்ணவர் போல் உடையணிந்திருக்க வேண்டும், அது அவசியம். எனவே பிரேஷானியா பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறது. இல்லையெனில் அவர்கள் எப்படி ஈர்க்கப்பட்டனர்? உடனே அவர்கள் மிகவும் பக்திமான்களாகி ஹரே கிருஷ்ணா என்று ஜபிக்கிறார்கள். ஹரே கிருஷ்ண கோஷம் அவ்வளவு எளிதல்ல. ஸ்ரீல பிரபுபாதர் விரிவுரை எஸ்பி ஸ்ரீமத் பாகவத் எஸ்பி 3.28 19th October 29, 1975 நைரோபி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நைரோபியில விரிவுரையில பிரபுபாதா இதை சொல்லியிருக்கிறாரு. இது துணி பண்றாரு. பக்தர்களுக்கெல்லாம் என்ன துணி சொல்றாருன்னா வெள்ளை கலர் துணி. மாதாஜிஸ்க்கு வந்து கலர் கலராக நம்ம புடவை கட்டிக்கணும். யாகம் செய்யும்போது வந்து மங்களகரமாக இருக்கிறதுக்காக மஞ்சள் துணியை வந்து அணிஞ்சிக்கலாங்கிறாரு. இந்தியாவில் வந்து எப்பயுமே கோயிலுக்கு போனாவே வெள்ளை வெட்டி தான் பாருங்க. நம்மளாம் லுங்கியே நம்ம நாட்டில் கிடையவே கிடையாது. கூலி வேலை செய்ய நான் வந்து 1வது 2வது படிக்கும் போதெல்லாம் லுங்கி யாரும் கட்டி பார்த்ததில்லை. ரேரு லுங்கி கிடையாது. கூலி வேலை செய்ய கூட வெள்ளை வேட்டி தான். ஆனால் இப்போ பாருங்க, அந்த லுங்கி வந்து எல்லாரும் வீட்லேயும் லுங்கி இல்லாத வீடு இல்லை. அப்போ அந்த லுங்கி படிச்சுப்பல நான் ஹாஃப் டவுசர் கால் டவுசர்னு வந்துருச்சு. மாறிக்கிட்டே போகுது துணி. ஆனால் கிரகஸ்தர்கள், கிரகஸ்தரன்னா யாரு? இல்லறவாசிகள் வந்து ஆண்களுக்கு வெள்ளை நிற துணி, பெண்களுக்கு வந்து வண்ணமயமான புடவை. வைஷ்ணவர்கள் போல உடை அணிந்தா எப்படி வைஷ்ணவர்கள்? திலகத்துடனும் காந்திங்கும் போது ஒரு தேஜஸ். அந்த நீங்கள் முகத்தை கழுவிட்டு வந்து அப்படியே கண்ணாடியில் பாருங்க. அந்த திலகம் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு கண்ணாடியில் பாருங்க, அந்த ஒரு சேஞ்ச் தெரியுது பாருங்க. முகத்தில் நல்லா அழகாக சேஞ்ச் தெரியும். அதுதான் காந்தி. காந்தின்னா அது ஒரு சேஞ்சஸ். திலகத்துடன் காந்தியுடன் மணிகள் முழங்கன்னா கழுத்தில் பார்த்த உடனே தெரியுமா. இப்போ என் பேர்லாம் எங்கள் தெருவில் வந்து என் பேரை சொன்னீங்களா யாருக்குமே தெரியாது. ஹரே கிருஷ்ணா காரம்மா ஊடி எங்கே இருக்குன்னு கேளுங்க சொல்லுவாங்க. என் பேர் யாருக்கு தெரியாது. என் பேர் எங்கள் தெருவில் ஹரே கிருஷ்ணா அம்மா, கிருஷ்ணா அம்மா இதெல்லாம் சொல்லுவாங்க. கோயிலையும் அப்படிதான். இங்கே வேற ஒரு கோயிலுக்கு போகிறேன், எந்த வேற கோயிலுக்கு, இஸ்கான் தவிர வேற கோயிலுக்கு போகிறேன் பாருங்க. அந்த கோயிலெல்லாம் அவங்கள அறிஞ்சோ அறியாமலோ பகவான் பேரை சொல்கிறதுக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம். அது நம்ம அவங்களுக்கும் ஒரு புண்ணியம், நமக்கு அதோட மிக மிக புண்ணியம். நாம் பகவான் பேரை அவங்க வாயால் நம்ம ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரேன்னு மகாமந்திரம் சொல்கிறோம். அவங்கள ஏதோ அவன் கிருஷ்ணான்னு நினைக்க வச்சு சொல்ல வைக்கிறோம். அதனுடைய பலன் நம்மளுடைய பேங்க்ல சேர்ந்துனே இருக்கும். பேங்க்னா என்ன பேங்க் சொல்லுங்க? எவ்வளவு இருக்குது? இது 3 முடிச்சிடலாம். கடன்னு டைம் பார்க்கலாம். கிருஷ்ணா 9 மாதாஜி இந்த ஒரு முடிச்சிடலாம் இன்னைக்குத. மாதாஜிஸ் படிங்க. பிரபுஜிஸ் யாரும் படிக்க மாட்டாங்கிறாங்க. மாதாஜி திரும்ப கொடுங்க. படிக்க ஆர்வம் இருக்கிறவங்க படிக்கலாம். நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன். படிங்க. அனுஷியா மாதாஜி படிக்கிறீங்களா? அனுஷியா மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. நான் வெளிநாட்டவர்களிடம் ஆடையை கொடுத்தேன், அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். எனக்கு முன் எத்தனையோ சுவாமிகள் அங்கு சென்றார்கள், கொடுக்கவில்லை. எதையோ எடுத்துக்கொண்டு இங்கு வந்து வெளிநாடு திரும்பிய சன்னியாசி என்று விளம்பரம் செய்து மக்களை கலண்டுகிறார்கள். அவர்கள் தங்கள் அசல் உடையை கூட இழந்தனர், எல்லோருக்கும் தெரியும். நான் என் உடையை மாற்றியதில்லை, மாறாக நான் அந்த ஆடையை வெளிநாட்டவர்களுக்கு கொடுத்தேன், அவர்கள் அதை எடுத்துக்கொண்டனர். கோட் பேண்ட் தொப்பி அணிந்து வருமாறு ராமகிருஷ்ணரின் மிஷன் ஆட்கள் என்னிடம் கோரிக்கை வைத்து வந்தனர். ஏனென்றால் அவர்கள் செய்கிறார்கள், அவர்களின் சுவாமிகள் என்று அழைக்கப்படுவார்கள். அவர்கள் கோட் பேண்ட் தொப்பி அணிந்திருப்பார்கள். ஸ்ரீபல பிரபுபாதர் விரிவுரை ஷார்ட் பகவதம் 1.9848 ஜூன் 14, 1970 மாயாப்பூர். அடுத்து படிக்கணுமா மாதாஜி? இல்லம்மா, பகவான் பிரபுபாதர் வெளிநாட்டுக்கு போனாரு. அவர் வந்து இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸே நம்ம இந்திய கலாச்சாரத்தையே கொடுத்தாரு, இந்த மாதிரி போடுங்கன்னு. இதுக்கு முன்னாடி இவங்க போனாங்க, யாரு இதில் குறிப்பிடப்பட்டது, ராமகிருஷ்ண மிஷன். அவங்க போயிருக்கிறாங்க. அங்கேயும் அவங்க வந்துட்டு என்ன கோட் பேண்ட் தொப்பி போட்டுட்டு சுவாமின்னு சொன்னா பேர் தகுந்த மாதிரி இருக்கணும். அவங்க வந்து கோட் பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தாரு. ஆனால் பிரபுபாதர் என்ன செஞ்சாரு, நான் இதை போட்டுக்கிறேன், இது வைஷ்ணவ உடை, இதை நீங்கள் போட்டுன்னு கொடுத்தாங்க. அவங்க எடுத்துக்கிட்டாங்க. 2 பேரா டைம் ஆயிடுச்சு. இன்னும் முடிஞ்சிச்சு. அடுத்து யார் படிக்கிறீங்க? ஒன்று படிச்சுங்க, முடிச்சிடலாம். கிருஷ்ணா. பக்தர்களின் துவக்கம். பக்தர்களின் துவக்கம் தூய்மை, உடை மற்றும் தொடர்பான தரநிலைகள். தூய்மை, உடை
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையேயான தூய்மை, உடை மற்றும் செயல்பாடுகள் போன்றவற்றில் கிருஷ்ண உணர்வு தொடர்ந்து நிலை கண்டிப்பாக பின்பற்றுவதை நீங்கள் தலைவர்கள் காண்கிறீர்கள். பக்தி சேவையை அபத்தமாக செய்ய முடியாது. கடிதம், மாதவானந்தா, லாஸ் ஏஞ்சலஸ், ஜனவரி 1974. ஹரே கிருஷ்ணா. வேற யார் மாதாஜி கூட படிக்கிறீங்க? படிக்கிறதா இன்னொரு தடவை இது பரவாயில்ல. வேற மாதாஜி படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க. யாரும் இன்னொருத்தர் படிச்சாங்க. அப்போ படிக்கிற தனியா படிங்க. அதை பத்தி ஒண்ணும் இல்லை, எல்லாருமே படிக்கணும். படிங்க மாதாஜி. பக்தர்களின் துவக்கம், தூய்மை, உடை தொடர்பான பக்தர்களின் தீட்சை, தூய்மை, உடை மற்றும் செயல்பாடுகள், ஆண்களுக்கும் இடையேயான தொடர்புபடுத்துதல் போன்றவற்றில் கிருஷ்ண உணர்வு தரநிலைகள் கண்டிப்பாக பின்பற்றுவதை நீங்கள் தலைவர்கள் காண்கிறீர்கள். பக்தி சேவையை அபத்தமாக செய்ய முடியாது. மாதவானந்தா, ஜனவரி 19. பக்தி சேவையை வந்து அபத்தமா செய்ய முடியாது. பக்தன் தீட்சைன்னா நம்ம இதே மாதிரி படிச்சுட்டு உட்காந்துருக்கா, படித்து முன்னேறி தீட்சை வாங்கணும், குரு அடைக்கல் எடுக்கணும். அது வந்து தூய்மையா இருக்கணும். இந்த இஸ்கான்ல ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நம்ம தூய்மை வேண்டும். அதே மாதிரி உடை, எதே வைஷ்ணவ உடை. இந்த செயல்பாடுகள்லாம் ஆண்களுக்கு பெண் வந்து இன்னும் முக்கியமா என்னன்னா, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஒரு தொடர்பை வந்து அவங்க கட்டுக்கோப்புகள் வச்சிருக்காங்க. எப்படின்னா, மாதாஜி பிரபுஜிஸ் எல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன வயசுல இருக்கவங்களாம் ஒருத்தர் பேச மாட்டாங்க, பேசக்கூடாது, பேசுறது இல்லை. பேசினாலும் பகவானை பத்தி பேசுவாங்க. இந்த இடத்துல எல்லாருமே ஒழுக்கம், ரொம்ப ஒழுக்கத்தை ரொம்ப கட்டுப்படுத்துறாங்க. ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை வாழறதுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இப்ப எப்படி சொல்லுங்க, நம்ம இந்திய கலாச்சாரத்தில் ரொம்ப ஒழுக்கமா இருந்தது. ஏன்னா கண்ணகி பிறந்த நாடு நம்ம இந்த நாடுன்னு சொல்லி அவ்வளோ ஒழுக்கமா இருந்து அடுத்த வாரம் இந்த பாடம் முடிக்கலாம். இப்போ இது அந்த மாதிரி இருந்து நம்ம இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, வைஷ்ணவ உடைய பற்றி நம்ம மாதாஜிஸ்க்கு வந்து சாரி, பிரபுஜிஸ்க்கு தோத்தி குர்த்தா, இதுதான், வேற ஒன்றும் இல்லை. அடுத்த வாரம் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம்? சாரி பக்தர்களே, 3 நிமிஷம் அதிகமாயிடுச்சு. இந்த ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா சொல்லுமா. எங்க கிடைக்கும் மாதாஜி? இந்த புக் இல்லம்மா, ஷீட் ஷீட். இந்த புக் இஸ்கான்ல கிடைக்கும் மாதாஜி. இஸ்கான்ல இல்ல, கேளுங்க அவங்கள. இல்ல சொல்றேங்க. ஜெகத்குரு வாஞ்சாக்கல்பத்திரப்பி கிருபா சிந்தபய யவச பரிதான பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. பக்தவந்தக்கு ஜெய், ஸ்ரீ பிரபுபாதருக்கு ஜெய். பிரேம் से बोला भक्ति परमानंदा हरि हरि बोल. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இந்த புக் எங்க கிடைக்கும் மாதாஜி? இந்த புக் இல்ல மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருக்காங்க. ஷேர் பண்ணது நின்றுச்சா சர்வா பிரபு? அது எப்படி எடுக்கணும்? அதை டிசைட்ரி இதுல எடுக்கணுமா? வேதாபேஸ்ல இல்ல மாதாஜி, அவங்க கொடுத்துருக்காங்க டெம்பிள்ல. சரி மாதாஜி ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறமா நீங்க வந்து உங்களுடைய டவுட் கேளுங்க ப்ளீஸ் மாதாஜி. லைவ் ஸ்டாப் ஆயிடுச்சுங்களா மாதாஜி? இன்னும் ஆகல மாதாஜி. சர்வா பிரபு, பிரபு, சர்வா பிரபு, குமார் பிரபு யார் இருக்கீங்க? குமார் பிரபு இல்லையா? குமார் பிரபு ஹரே மாதாஜி கிருஷ்ணா. நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி, நான் லைவ் ஸ்டாப் பண்றேன் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜா, ஸ்ரீதேவி என்ன மாதாஜா ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. பஞ்சாங்கம் அங்கிட்டு வரீங்களா? பஞ்சாங்கம் தந்திரம்ல கிருஷ்ணா புக்னா இருக்கு வரேங்க. புதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் மியூட் ப்ளீஸ். பார்ட்டிசிபென்ட் போனோமா? ஸ்டாப் சார். இல்ல மாதாஜி, என்னோட நேம்க்கு நேரா வரும், அதுல போயிட்டு ஓகே வந்துடுறேம்மா. பார்ட்டிசிபென்ட் அழுத்திட்டேன். அது என்னோட பேருக்கு நிறைய போஸ்டிங் வரும் பாருங்க. மேக் போஸ்டிங் வரும். யார் பேருமா? பேரு ஸ்ரீதேவி எஸ். ஸ்ரீதேவி எஸ். ஸ்ரீதேவி. கொடுக்குறேம்மா. ஓகே மாதாஜி. கிருஷ்ணா மேக் ஹோஸ்ட் பண்ணிட்டு பாருங்கம்மா.